எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட் கிரேஸில் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபினா ஒரு குழம்பு ரெசிபி தான். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி குழம்பு. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாயை ஆன் பண்ணிட்டேன் ஸ்டவ்வில் வச்சு. இப்போ கடாய் சூடான உடனே ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஹீரோவே இஞ்சி குழம்பு தான் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த இஞ்சியை 50 கிராம் அளவுக்கு எடுத்து இதெல்லாம் நான் வதக்கி எடுக்க போகிறேன். எண்ணெய் சூடாகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் சூடான உடனே சூடாயிடுச்சு. இப்போ ஒரு 50 கிராம் இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த இஞ்சியை எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கிறேன். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறணும். நல்ல ஒரு ஸ்மெல் வரும் எண்ணெயில் வதங்கும் போது இஞ்சி. அப்போ எடுத்துட வேண்டியது தான். இப்போ வதக்குறேன். இந்த கிளைமேட்டுக்கு நம்மளுக்கு இது சூப்பராக அப்படியே பயங்கரமாக இருக்கும் குழம்பு அப்படின்லாம் டேஸ்ட்டில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு நம்மளோட சளி ஜீரண சக்திக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் ப்ரௌனாக மாறணுன்னு எடுத்துடுறேன். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், கலரும் மாறிடுச்சு. க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். ஃப்ளேமை லோ பண்ணிவிட்டு எடுங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு தேங்காய் இதே எண்ணெயில் வதக்க போகிறேன். இதே மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக. இப்போ பாருங்கள், கலர் இந்த மாதிரி ப்ரௌனாக மாறி இருக்கணும். அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் தேங்காய் ஒரு 1.5 பீஸ் அளவுக்கு எடுத்திருந்தேன். அதை நீட்டாக நறுக்கியிருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் ப்ரௌனாக மாறட்டும். நல்ல ஒரு ஸ்மெல்லும் வரும் எண்ணெயில் வதக்கும் போது. அந்த லெவல் வரைக்கும் ரெடி பண்ணிப்போம். இப்போ மோரோவர் தேங்காயும் அந்த லைட் ப்ரௌனில் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துகிட்டு அந்த இஞ்சியும் தேங்காவையும் இது ஆறின பிறகு கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இது மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். தேவைன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. ரெண்டுத்தையுமே காமிக்கிறேன். அந்த கலர் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் ப்ரௌனாக. இப்போது இதை மிக்ஸி ஜாரில் போட்டு காமிச்சிட்டு நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். சிம்பிளான குழம்பு, உடம்புக்கும் நல்லது இந்த கிளைமேட்டுக்கு. இதுக்கு சைட் டிஷ் நீங்கள் அப்பளம், கோஸ் பொரியல். நான் கோஸ் பொரியல் செஞ்சுருக்கேன். கோஸ் பொரியல் செய்யலாம். அப்புறம் வேறு என்ன, அப்பளம் நல்லாயிருக்கும். அப்புறம் முட்டை கூட நல்லாயிருக்கும் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா. எல்லாம் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா கூட இதுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். நான் அதை அப்படியே வீடியோ எடிட் பண்ணாமே விட்டுட்டேன். அதனால் அப்படியே கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஜாரில் போட்டுட்டேன். இதை நல்லா சாஃப்டாக அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போது அது அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் ஒரு அதே கடாயில் ஆயில் ஒரு 7 to 8 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம் தாளிக்கிறதுக்காக சீரகம் எல்லாமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். அப்புறமா கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு வெந்தயம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயம் அது கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டேன். செகண்டு 2 அந்த வெங்காயமும் ஆட் பண்ணிவிட்டேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம்.
இப்போது இது வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறி வரைக்கும் நம்ம வதங்க விடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும், குழம்புக்கு தேவையான அளவு உப்பும், வெங்காயம் வதங்கிறதுக்கும் அந்த உப்பு முதலே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். பாருங்கள், கொஞ்சம் அது கலர் மாறிடுச்சு, கொஞ்சம் ப்ரௌனாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து மசாலா ஐட்டமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் மேலே குழம்பு மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது 1 ஸ்பூனு. ஏன்னா இஞ்சி காரமாக இருக்கும், அதனால் 1 ஸ்பூன் இப்போ ஆட் பண்ணிவிட்டு காரம் பத்தலைன்னா அப்புறம் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்ட பிறகு நம்ம நெக்ஸ்ட் இது வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வதக்கி கொஞ்சம் லைட்டாக அப்படியே வதக்குங்க. தக்காளிலாம் கொஞ்சம் லைட்டாக உடையிட்டோம். அது கொஞ்சம் லைட்டாக வதங்க தக்காளி இதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்ட் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். நம்ம அந்த இஞ்சியும் தேங்காவையும் வதக்கணும் பார்த்திங்களா, அதை அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிட்டேன். ரொம்ப அப்படியே சாஃப்ட் பேஸ்ட்டாக வரணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஓரளவுக்கு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைஞ்சால் போதும். அப்புறம் ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அடி பிடிக்காமல் வதங்கிறதுக்கு தண்ணி விட்டுருக்கேன், ஒரு 1/4 கிளாஸு. அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற இதுவும் நான் இது பண்ணி ஊற்றிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த குழம்புக்கு நம்ம இப்போ இனிமேல் இது நல்லா கொஞ்சம் தக்காளிலாம் மேஷ் ஆன உடனே தண்ணி அளவு ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம், எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியான குழம்பு, நல்ல உடம்புக்கும் நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் இதுவான உடனே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணுறேன். நான் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி காரம் உள்ளது, புளிப்பு, இது ரெண்டுமே சேர்ந்தால் தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு வரும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணி எடுத்து இப்போ இதில் ஊற்றிட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தண்ணியும் நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விட வேண்டியது தான் வேலை. நெக்ஸ்ட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1.5 கிளாஸ் தண்ணி இதில் ஆட் பண்ணுவேன். அவ்வளோதான், இந்த திட்டம் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு இது கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு காரம் இதெல்லாம் உப்புலாம் கரெக்டாக இருக்கணும், நம்ம பார்த்துக்கணும். இப்போ நான் மூடிட்டு நல்லா கொதிக்க விட்டுடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் கொஞ்சம் டேஸ்ட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். பத்தலை, ஸோ அதனால் நான் திருப்பியும் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு நல்லா திருப்பியும் ஒரு 5 நிமிஷம், ஒரு 4 to 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு திருப்பியும் கொதிக்க விட்டுடுங்க.
பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 4-5 நிமிஷம் நான் வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் மேலே கொஞ்சம் நம்ம போட்ட எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு வந்திருந்தது. அவ்வளோதாங்க, சிம்பிளான உடம்புக்கு நல்லதான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இஞ்சி குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், தேங்க்யூ.